ஹாய் ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு நம்ம சேனல் த ஏவியேட்டர் தமிழ். வாங்க இந்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் விபரீத விமானங்களை பார்க்கலாம். வளர்ந்த நாடுகளில் விவசாயத்துக்கு ஏரோப்ளேன்களை பயன்படுத்துறது உண்டு. அப்படிப்பட்ட இந்த விமானம் பயிர்களுக்கு மருந்து தெளிச்சிட்டு இருந்தப்போ இதோட 2 ரெக்கைகளும் உடஞ்சி விழுந்ததால் இந்த பிளேன் கிராஷ் ஆயிடுச்சு. இந்த பிளேன் லேண்டிங்க்கு ரெடி ஆகிட்டு இருந்தப்போ ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் மிக கடுமையான புயலும் மழையும் வந்துருச்சு. அதை பற்றிலாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இந்த பைலட்டுகள் ரொம்ப திறமையாக லேண்டிங் பண்ணுறாங்க. Minimum. ஏடாகூடமாக டேக் ஆஃப் ஆன இந்த பிளேனோட வலது பக்க ரெக்கை தரையில் உரசி டேமேஜ் ஆயிருச்சு. ரொம்ப ஆபத்தான ஒரு காட்சி மாதிரி இது தெரிஞ்சாலும் இப்போ உள்ள பிளேன்களோட டிராஃபிக்கால் இது அன்றாட நடக்கிற ஒரு நார்மலான விஷயம்தான். ஒரே ரூட்டில் பறக்கிற ஒரு பிரைவேட் ஜெட்டை மிகப்பெரிய விமானமான போயிங் 747 முந்திட்டு போகிறது தான் பார்க்குறோம். ஒரே கோடில் பறந்தாலும் 2 பிளேனுக்குமான பறக்கும் உயரம் ஆல்டிடியூட்டில் குறைஞ்சபட்சம் 1000 அடி இடைவெளி இருக்கும். இதனால் இந்த 2 பிளேன்களும் சேஃபாக பறக்க முடியும். பதினேழு ஸ்கை டைவர்ஸை கொண்டு போன இந்த பிளேனோட இன்ஜின் டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்திலேயே செயலிழந்துருச்சு. அதனால் இந்த பிளேனோட பைலட் ஹைவேக்கு பக்கத்தில் இருந்த ஒரு புல்வெளியில் பிளேனை லேண்ட் பண்ணிட்டாரு. Goed gedaan jongens. Kom op, riemen los, rustig. Rustig, hou je hoofd laag. Hou je hoofd laag. பிளேனுக்கு ஒன்றுமே டேமேஜ் ஆகலை. ஆனாலும் ஏன் ஒரு ஆள் ரொம்ப பரபரப்பாக கத்திட்டு இருக்காருன்னு நினச்சிங்கன்னா, இந்த பிளேன்களில் உள்ள எரிபொருள் உடனடியாக தீப்பற்றக்கூடியது. அப்படி தீப்பிடிச்சிட்டா பிளேனே வெடிச்சிரும். அதுக்கு தான் இந்த பதட்டம். எல்லாரும் சேஃபாக வெளியானதுக்கு அப்புறம் தான் பைலட் வெளியாகிறாரு. இதுதான் அவங்களோட தொழில் தர்மம். Kom op jongens, even weg. Stukje weg. Weg, kom op, die kant op. Kom op. Fuck. இந்த பிளேனை சேஃபாக தரையிறக்கிய பைலட்டுக்கு உயிர் பிழைச்சவங்களோட நெகிழ்ச்சியான பரிசு. Dankjewel man. Koning. Goed zo, buddy. Goed zo. Hey, guys, relax. பைலட் ட்ரைனிங்கில் ரெக்கவரி ட்ரைனிங்னு சொல்லப்படுற இந்த பயிற்சி ரொம்ப முக்கியமானது. பிளேனை கிருகிருன்னு சுற்றி விட்டுட்டு அதை திரும்பவும் ஸ்டேபிளான பொசிஷனுக்கு கொண்டு வரணும்.
ரொம்ப ஆபத்தான வேகத்தில் லேண்டிங் பண்ண வந்த இந்த பிளேனால் கிராஸ் விண்டுன்னு சொல்லப்படுற பக்கவாட்டு காத்தால் லேண்ட் பண்ண முடியாமல் மீண்டும் மேலே எழும்பி பறக்குது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததற்கு நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு விமானங்களை பற்றி நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம், அதை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோக்கள் நம்ம சேனலில் பதிவிட போகிறோம். அதை மிஸ் பண்ணாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.